ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. கடலாழத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திடும் பலவான் அன்றோ. விச சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டாம் உன்னருகினில் நான் என்றுரை செய்தவர் ஆராதிப்போம். ஆவியின் ஆராதனை என்றுரை செய்தவர் ஆராதிப்போம். ஆவியின் ஆராதனை ஆறுதல் தர ஒரு வார்த்தை இல்லை. என்ன வந்தாலும் பயமே இல்லை. மாறாத இயேசு உண்டனக்கு மனது ஒருபோதும் கலங்கவில்லையே. ஏழை எனக்கு அடைக்கலமே அவன் புயலில் என் கண்மலையே. ஏழை எனக்கு அடைக்கலமே அவன் புயலில் என் கண்மலையே. என்றுரை செய்தவர் ஆராதிப்போம். ஆவியின் ஆராதனை என்றுரை செய்தவரை ஆராதிப்போம். ஆவியின் ஆராதனை நிந்தைகள் உன்னை சூழ்கின்றதோ. தம் கரம் என்றும் உயர்த்திடுமே. நல்வசனத்தின் வல்லமையால் வல்லவரின் சமூகம் நிறைந்திடுமே.
ஏலியாவின் தேவன் எங்கே என்ற அற்புதம் நடந்திடுமே. ஏலியாவின் தேவன் எங்கே என்ற அற்புதம் நடந்திடுமே. என்றுரை செய்தவர் ஆராதிப்போம், ஆவி ஆராதனை. என்றுரை செய்தவர் ஆராதிப்போம், ஆவி ஆராதனை. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ.